வணக்கம் மக்களே, ஒன்ஸ் அகைன் வெல்கம் பேக் டு சேனல். நான் தான் அரவிந்த். இது வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் வீடியோவோட ஒரு கன்டினியூஷன் தான். ப்ரீவியஸ் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, செம்மையான ஒரு ஆஃப் ரோடிங், ஒரு ஜங்கிள்குள்ளே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஃபாரஸ்ட்குள்ளே நம்ம வந்து ஒரு ஆஃப் ரோடிங் பண்ணி போய்க்கிட்டு இருந்தது பார்த்துருப்பீங்க. இது அதோட கன்டினியூஷன் தான். நீங்கள் பார்த்த ஆஃப் ரோடிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் தான். ஆக்சுவலாக இந்த ஒரு பர்டிகுலர் ஃபாரஸ்ட் ஆஃப் ரோடிங் வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 18 கிலோமீட்டர்ஸ் கம்ப்ளீட்டாக ஃபாரஸ்ட்டுக்குள்ளார நம்ம பைக் ரைட் பண்ணிட்டு போகிறது தான். இது ஃபுல்லாமே வந்து நொரம்பு மண்ணு மாதிரிங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டாக இருக்கிற பைக் வந்து சல்லுன்னு போயிடும். ஆனால் நம்ம பைக் ராயல் என்ஃபீல்டு மாதிரி வந்து வெயிட்டாக இருக்கிற பைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் மாட்டிக்கிட்டு தவிக்கும். ஸோ என்னுடைய மைண்டில் இருந்த ஒரு சூப்பரான ஒரு பைக்கு இந்த ரோட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நான் அந்த ஹீரோ எக்ஸ்பல்ஸ் தான் நினச்சேன். ஹீரோ எக்ஸ்பல்ஸ் இருந்துச்சுன்னா சூப்பராக இந்த இடத்துல ஏறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஒப்பீனியனை சொல்லுங்கள். ராயல் என்ஃபீல்டு ஹிமாலயன் கூட இந்த இடத்துல கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் வந்து தடுமாறுமோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. பட் ஹீரோ எக்ஸ்பல்ஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் டேக்கிள் பண்ணி போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒரு கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ நீங்கள் இந்த ஆஃப் ரோடிங்கை பாருங்கள். ஆஃப் ரோடிங் கொஞ்சம் முடிஞ்சோடனே நம்ம தெப்பக்குடியில் இருக்கிற அந்த பஸ்வேஸ்வரையா கோயிலுக்கு போய் ரீச் ஆகிடுவோம். அங்கேருந்து நமக்கு பக்கத்துலேயே வந்து ரிவர் இருக்கும். அங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒகேனக்கல் போகிறோங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஒப்பீனியன் எப்பயுமே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் நிறைய கண்டென்ட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சைடில் எதுங்க டயர்டு ப்ரோ. கொஞ்சம் அவ்வளோதான். ஏதோ சொல்கிறீங்க ப்ரோ, 2 கிலோமீட்டர் தான்றீங்க.
டேங்க் பாக்ஸ் கொடுத்துருவீங்களா? இது பிரச்சனை இல்லை. சொல்லிட்டா ஃபைனலி நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டினேஷன் ரீச் ஆயாச்சு. ஸோ இந்த டெஸ்டினேஷன் ரீச் ஆனதோடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஃபேஸில் தெரியும். ஃபேஸ் எப்படி பலன்னு இருக்கா? விழுந்த உடனே ஒரு அனுபவம் கிடச்சிருக்கு. செம்மையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஒன்ஸ் எல்லாரும் ட்ரை பண்ண வேணா, வீட்லேயே இருங்க. இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்து வீந்துக்கு அப்புறம் தனியாலாம் வந்து மாட்டிக்க போகிறீங்க. அனுபவம் வரலாம் கூட ஆள் இருக்கு, வந்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஆமாம், சோலோவாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கரெக்ட். ஆமாம் ப்ரோ, அது என்ன உண்மைதான். நம்ம குரூப்பாக வந்ததுனால நிறைய வண்டி நம்ம ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டோம். அதுதான். இதே வந்து நம்ம தனியாலாம் வந்தோம்னு வச்சுங்களேன், அந்த பள்ளத்தில் மாட்டிருந்துச்சுன்னா அந்த வண்டியை தூக்க கூட முடியாது. ஆமாம், என்ன ப்ரோ தலைவர் சும்மா கெத்தாக வர அப்படியே. இதில் வந்து 3 பேர் தான். டெஸ்டினேஷன் ரீச் ஆயாச்சு. ஹவு டு யூ ஃபீல்? தேங்க்ஸ் டு அரவிந்த். இனிமேல் என் கூட ரைடே வர மாட்டீங்களா? கண்டிப்பாக. ஓகேவா? இல்லை ரொம்ப மோசமாக இது? ரொம்ப மோசம்தான். ஆனால் கொஞ்சம் வந்து ட்ரிக்ஸ் அண்ட் ட்ராக்ஸு இது லேர்ன் பண்ணியிருப்பீங்க. இல்லை, ஆஃப் ரோடுன்றது அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அந்த வீதியோட ஆஃப் ரோட் பண்ணுறது ப்ராப்ளம். ஆஃப் ரோடெல்லாம் வச்சுக்கிட்டா ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அதேதான். ஆமாம் ஆமாம், அதுதான் உள்ளுக்குள்ளார இருந்து அப்படியே பேனிக்காகி மிஸ்டர் பரோட்டாவை பார்க்கலாம். ஓகே, ஸோ இதுதாங்க அந்த கோயில், பஸ்வேஸ்வரையா டெம்பிள்னு நினைக்கிறேன். பக்கத்தில் போய்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன். அப்பா செம்ம டயர்டான ஒரு ஃபேஸ் எல்லாருக்கும். நம்ம தினேஷ் அங்கே மரத்தரில் உட்காந்து புத்தராகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டார் அங்கேயே. நாங்கள் மட்டும் அப்படியே போயிட்டு ஒரு சின்னதாக ஒரு குழியில் போட்டு வந்த அந்த டயர்ட்னஸ் அப்படியே போக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம். இதுதாங்க அந்த ஆற்றோட தீவு. நீச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கா? இருக்கு. அடிக்கிற மாதிரியா? பாரு ப்ரோ. எனக்கு முன்னாடி நீச்சல் தெரியாதா? அது போகக்கூடாது. ரொம்ப ஆழத்தில் போய் தெரியுங்க. கிணத்துல அடிச்சிருக்கேன். அதனால ப்ராப்ளம் இல்லை. தண்ணி நல்ல தண்ணி தானே? ஆமாம். என்ன ப்ரோ முதல்ல மாதிரி இருக்குது? ஒரே இடத்துல ப்ரோ நான் ஏன் நின்று காமிச்சு கொடுத்துருக்கேன். பகல் வட்ட திகிரையில் இரமாக 10 செம்மாலஞ்சிங்க. ஐயோ இங்க வந்துடாதீங்க, உள்ள போகுது. Yeah, you guys having fun, huh? பேலன்ஸ் பண்ணி தண்ணியில் நின்னுட்டு இருக்கோம். Oh my god. ஏய் அங்க குரங்கு பாரு, இதை எடுக்கீங்க. குரங்கு இருக்கு ஏமா? நிஜமா இங்க பாரு. Hey! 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 ஒரே ஒரு பாக்கெட் தான் தூக்கின்னு போயிட்டு இருக்குது. திருப்பி அதை எடுத்துக்கலாமாங்க? சாப்பாடு எடுத்துட்டு போயிடுங்க. இங்கே அங்கே சாப்பிட்றீங்களா? இல்லை நீங்கள் இங்கே வரீங்க, அங்கே வரீங்க தானே? இல்லை இங்கே என்ன ஜி, எத்தனை பேக்கெட் தூக்குச்சு? ஒன்றா? ஆ ஆ 2 தூக்கிடுச்சா?
காட். நாங்கள் ஆழத்தில் குளிச்சிட்டு இருந்தோம் ஜி. எல்லாம் டக்கு டக்குன்னு இறங்கி எந்திரிச்சு வந்து பிடிச்சிருப்போம். கொடுமை. டெம்பிள் தான். உள்ளே வந்து பார்த்துருக்கீங்க நந்தி அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கடவுளிங்க. வந்து கிளம்புற டைம் வந்துச்சுங்க. கிளம்பும்போது வேறு ரூட்டில் கிளம்புறோம். ஏன்னா வந்து ரூட்டில் போனோம்னா ரொம்ப ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பும்போது வேறு ரூட்டில் கிளம்புறோம். இப்போ டைரெக்டாக ஒகேனக்கல் போயிட்டு ஒகேனக்கல்ல நமக்கு நைட் வந்து பார்த்திங்கன்னா அட்வென்ச்சர்ஸ் அகைன். சரி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆன்றதை வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா வீடியோஸ் போட்டுட்ருப்பேன். நம்மளது எல்லாமே ட்ராவல் கண்டென்ட் தான். ஸோ பைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ராவலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மீடியமாக தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ ஃபுல்லாக ட்ராவல் கண்டென்ட்டாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தெப்பக்குழிக்கு போயிட்டு செம்ம ஆஃப் ரோடிங்கு, அதுக்கப்புறம் பியூட்டிஃபுல்லான ஒரு ட்ரோன் ஷாட் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த கோவில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெப்பக்குழியிலேருந்து ரிட்டன் கிளம்பிகிட்ருக்கோம் ஒகேனக்கலுக்கு. இப்போ ஒகேனக்கல் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு அட்வென்ச்சரஸான ஒரு ஸ்டே. அகைன் நம்ம பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டே வந்து அனுபவிப்பாங்க. ஒரு குட்டி குரூப் ரைடு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். அது குட்டி குரூப் ரைடை தான் அமைஞ்சிருக்கு. 6 பேர் வந்து ஜாயின் பண்ணாங்க என்னோட சேர்த்து. ஸோ ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா என்னால் அவங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங்கை கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்புகிறேன். இப்போ வந்து நைட்டு வந்து அது ஒரு ஸ்டே, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை முடிச்சுட்டு கேட்கலாம் பசங்கிட்ட எப்படி இருந்துச்சு அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ஆஃப் ரோடிங் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இது வரைக்கும் வராத ஒரு ஆஃப் ரோடிங் அண்ட் இதுக்கு மேலே இவங்க வர விரும்பாத ஒரு ஆஃப் ரோடிங் அப்படின்ற அளவு வந்து மரண கொடூரமான ஒரு ஆஃப் ரோடிங்காக இது அமைஞ்சிருச்சு. அப்போ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நைட் காரைக்கால் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அவங்கக்கிட்ட. நேராக போயிட்டு என் ஃப்ரெண்டு மணிகண்டன் கிட்ட தான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கேன். அவன் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டான். இப்போ நேராக நம்ம போயிட்டு திங்ஸை மட்டும் வச்சுட்டு நான் கிளம்ப வேண்டியதாங்க.
நைட்டு 11 மணிக்கு ப்ரைவேட்டாக குடிக்கிறது செம. தலைக்கு செம மசாஜ் ப்ரோ. ஸோ கைஸ், நம்மளுடைய பிளானில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சேஞ்சு. நைட்டு நாங்கள் ஆக்சுவல் பிளான் வந்து நைட்டு நம்ம அந்த ஹைலாண்ட் மாதிரி போயிட்டு ஸ்டே பண்ணுறது தான். பட் நாங்கள் இங்கே ஒகேனக்கலுக்குள்ளே என்ட்ராகும்போதே கரெக்டாக 9 மணி. அதுக்கப்புறமேட்டு சாப்பிட்டு எல்லாம் இது பண்ணும்போது ஒரு 10:15 அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப டைம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் தயங்கிட்டான் ஃப்ரெண்டு. சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே ரூம் கொடுத்துட்டு அங்கேயே ரூம்லேயே வந்து நாங்கள் வந்து இப்போது ஸ்டே பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒகேனக்கல் இந்த வாட்டர் ஃபால்ஸு, அதுக்கப்புறம் ரிவர் சைட்லாம் போயிட்டு கொஞ்சம் அப்படியே நைட் டைம் குளிச்சுட்டு நம்ம தீபக் தான் வந்து பார்த்திங்கன்னா செமையாக வந்து குழந்த மாதிரி குஷி ஆகிட்டா. அப்படியே தண்ணியை பார்த்தோன்னே இறங்கிட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு நானும் போய் கொஞ்சம் குளிச்சுட்டு, ஏன்னா இன்றைக்கி டிங்க்கு தான் இறங்கவே இல்லை. அங்கேயும் தண்ணி நினைக்கவே இல்லை, இங்கேயும் தண்ணி நினைக்கவே இல்லை. நாங்கள்லாம் போயிட்டு ஆழத்தில் குளித்தோம், ஆனால் இவர் தான் குளிக்கவே இல்லை. தண்ணியில் கண்டோம் அவருக்கு நாளைக்கு டிங்கு தண்ணியில் முக்க வைக்கிறோம். என்னாச்சு? டெஃபினெட்லி சரிங்க, நாளைக்கு காலையில் பார்ப்போம்.